தமிழ்நாடு ஸ்பெஷல் செட்டிநாடு சிக்கன் பிரியாணி. வாங்க போய் பார்க்கலாம். லெட்ஸ் கோ. ரீஃபண்ட் ஆயில் 250 ml, நெய் 100 கிராம், பட்டை, ஏலக்காய், கிராம்பு, அன்னாச்சிப்பூ, இஞ்சி இலை, சீரகம் கொஞ்சம், கொத்தமல்லி அரைக்கட்டு, புதினா காக்கட்டு போட்டு நல்லா வதக்கணும். பச்சை மிளகா 10 போட்டுக்கணும். வெங்காயம், பெரிய வெங்காயம் 1/4 கிலோ போட்டுக்கணும். போட்டு நல்லா வதக்கிக்கணும். ரம்பையில் 2 போட்டு நல்லா வதக்கிக்கணும். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அப்போ வெங்காயம் சீக்கிரமாக வதங்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் 7 ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா கமகமன் வாசம் வர்ற வரைக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கிராம் அளவுக்கு கரம் மசாலா போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி விடுங்க. தயிர் 200 கிராம் ஊற்றிக்கோங்க. தயிர் ஊற்றி நல்லாவே வதக்கிக்கோங்க. தக்காளி 300 கிராம் போட்டு நல்லாவே வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயத்தை தனியாக எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அது போட்டுட்டு நல்லா வதக்கிக்கணும். சிக்கன் 2 கிலோ போட்டு அதோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், நீங்கள் போடுறதுனா போட்டுக்கோங்க. 6 தக்காளியும் 6 வரமிளகாவும் போட்டு மிக்சியில் அரைச்சி போட்டுக்கோங்க. 1 கை அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் 2 ஸ்பூன், மல்லித்தூள் 2 ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 1 கப் அரிசிக்கு 1.5 கப் தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க.
ஒரு லெமன் புழிஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. ஒன்றரை கிலோ அரிசி போட்டிருக்கேன். ஹையில் வச்சு நல்லா தலைப்புலன்னு கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்குது பாருங்க. இந்த மாட்டுக்கு நல்லா கொதிக்கணும் உங்களுக்கும். நெய் 100 கிராம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பாருங்க. மறுபடியும் நெய் 100 கிராம் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வாழையில போட்டு 10 நிமிஷம் நல்லா தம்மில் வச்சுக்கோங்க. நிமிஷம் கழிச்சு வாழையில எடுத்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம செஞ்ச செட்டிநாடு சிக்கன் பிரியாணி ரெடி. இது உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் 1 2 3 லெட்ஸ் கோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.